முதல் நன்றி என் அப்பாவிற்கு. உறவின் வழியில் மட்டுமில்லை, கொள்கை வழியிலும் எனக்கு அவர்தான். நான் அறியாமலேயே அவர் என்னை எப்படி இந்த இயக்கத்திற்கு பழக்கினார் என்று நினைத்து பார்க்கிறேன். ஒரே ஒரு செய்தி, நான் பள்ளிக்கூடத்து மாணவனாக இருந்தபோதே அப்பா சொல்லுவார், வருகிற சனிக்கிழமை காந்தி திடலில் அண்ணாவிடம் பேசுவதற்கு தேதி வாங்கி வந்திருக்கிறேன். அடுத்த 2ஆம் தேதி கலைஞர் வருகிறார், எனவே நீ வீட்டு பாடத்தை எல்லாம் முதல் நாளே முடித்து விடு என்று சொல்லி காந்தி திடல் என் 2வது பல்கலைக்கழகம். அங்கு நடந்த திமுக கழகத்தின் 1000 கூட்டங்களை அமர்ந்து கேட்டிருக்கிறேன். அங்கே அமர்ந்து கேட்டதால் தான் இன்றைக்கு மேடைகளில் நின்று பேசுகிறேன். எனவே அப்பாவுக்கு நான் நன்றி கடன்பட்டிருக்கிறேன்.